Hi viewers, I'm Kavita Sri. Today we are going to see the poem I'm Every Woman. So, the author of this poem is Raki Naryani Sheikh. Nowadays you can see the women were shining in all the fields. Yeah. So, let us see what the author is trying to say in this poem. This poem talks about the multi-faced nature of the women. Today's women are empowered, brave, strong and resolute. ஸோ போயிட்டு என்ன சொல்ல வர்றாருன்னா நம்ம இந்த காலத்தில் பன்முகம் வாய்ந்த பெண்களை நம்ம நேச்சராகவே நம்ம பார்க்குறோம். ஸோ டுடேஸ் விமென் ஆர் எம்பவர்ட்னு சாதிக்கும் திறன் வாய்ந்தவங்க, பிரேவ் ரொம்ப தைரியமானவங்க, ஸ்ட்ராங் அண்ட் ரிசல்யூட் மீன்ஸ் டிட்டர்மினேஷன் உறுதி வாய்ந்தவர்கள் அப்படின்றாங்க. They are always ready to take up the new ventures. They are persistent and work tirelessly to prove what they are capable of. So they are always ready to take up new ventures. Ventures means சவால். ஸோ எந்த மாதிரி சவால்களையும் அவங்க ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. They are persistent. Persistent means adamant and work tirelessly. எந்த ஒரு டயர்டும் இல்லாமல் adamant கண்டினியூஸாக அவங்க ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. வாட் தே ஆர் கேப்பபிள் ஆஃப், அவங்களால என்ன முடியுமோ அந்த விஷயத்த உறுதியோட தைரியத்தோட கண்டினியூட்டியாக டயர்ட்னஸ் இல்லாமல் ஒர்க் பண்ணக்கூடியவங்க அப்படின்றாங்க. விமென் ஹாவ் டு பி ட்ரீட்டட் ரெஸ்பெக்ட்ஃபுல்லி ஃபார் த க்ரோத் ஆஃப் அ நேஷன். ஸோ விமென்றவங்க அவ்வளோ சாதாரணமாக நினைக்கக்கூடாது. அவங்கள ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக ரொம்ப மரியாதையாக நம்ம ட்ரீட் பண்ணணும். நம்மளுடைய நாட்டின் வளத்துக்காக அவங்கள ரொம்ப பாதுகாக்கணும், மரியாதையாக அவங்கள ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, now let us see what's in the poem. A woman is beauty innate, a symbol of power and strength. She puts her life at stake. She's real, she's not fake. So what the author is trying to say is, a woman is beauty innate. Innate means inborn character. By naturally, women ரொம்ப அழகு வாய்ந்தவங்க. So a woman is always beauty by birth, by nature itself. A symbol of power and strength. ஸோ ஆற்றலும் வலிமைக்கும் ஒரு சிம்பிள்னா சின்னம் நம்ம தெரியும் இல்லையா. ஸோ இங்கே போயிட்டு அழகாக மெட்டாஃபர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வாட் இஸ் மெட்டாஃபர் poetic device? It compares two unlike things. மெட்டாஃபர்ன்றது என்னது? It compares two unlike things or ideas. ஸோ இங்கே ஆத்தர் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க வேர்ட்னா a symbol of power and strength. ஆற்றலும் வலிமைக்கும் ஒரு சின்னம் அப்படின்றாங்க. She puts her life at stake. Here stake is ரிஸ்க். எந்த ஒரு பெட்டாக ஒரு பணயமாக தன்னை அதில் அவளால் ஆழ்த்திக்குவா. ஷி புட்ஸ் ஹர் லைஃப் அட் ஸ்டேக். அவரோட லைஃப்பை எந்த ஒரு ரிஸ்காகவும் பெட்டாகவும் வச்சு வழிநடத்துவா. ஷீ இஸ் ரியல், ஷீ இஸ் நாட் ஃபேக். ஸோ இது பெண்ணுன்றவ ஷீஸ்ன்றதெல்லாம் ஷீன்றதுலாம் இட்ஸ் மென்ஷனிங் அபவுட் த விமென். ஸோ விமென் இஸ் ரியல், ஷீ இஸ் நாட் ஃபேக். அவங்க உண்மையானவங்க. ஷீ இஸ் நாட் ஃபேக்னா பொய் வாய்ந்தவர் கிடையாது அப்படின்றாங்க. Next stanza. The summer of life she is ready to see in spring. She says, spring will come again, my dear. Let me care for the ones who are near. She is the woman, she has no fear. So here summer means in those poetic lines, summerன்றது அவங்க ஹார்ட் டைம்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அவங்க லைஃப்பில் இருக்கக்கூடிய ஒரு சாரோஸ், ரொம்ப சங்கடமான விஷயம் சம்பவம் அப்படின்னாங்க. ஸ்ப்ரிங்ன்றது வெரி வெல் த கிளைமேட்டிக் கண்டிஷன் வில் பி வெரி கூல் அண்ட் ப்ளசன்ட் கிளைமேட் இல்லையா. இலையுதிர்க்க இது வசந்த காலம்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி வசந்த காலத்துலேயும் அவங்க சம்மர் இந்த ஹார்ட் டைமை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கக்கூடியவங்க. So the poet is comparing the summer to her sorrows. Okay, the summer of life she is ready to see in spring. Springலையும் கூட அவங்க சம்மரான எந்த ஒரு சங்கடங்களையும் ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்லேயும் ரெடியாக எடுத்துப்பாங்க, ரெடியாக ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. She says spring will come again, my dear. ஸோ ஏன் அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா ஸ்ப்ரிங்ன்றது நம்ம லைஃப்பில் எப்போ வேணாலும் வந்து போகும். ஸோ லெட் மீ கேர் ஃபார் த ஒன்ஸ் who are near. நம்ம அருகாமையில் உள்ளவங்களுக்கு நமக்கு வேண்டியவங்களுக்கு என்னவோ நம்ம அதை மட்டுமே நம்ம கவனித்து செஞ்சால் போதும். She is the woman, she has no fear. இப்படிப்பட்ட விமன் தான் இப்போ இந்த காலத்தில் இருக்கக்கூடியவங்க. இந்த விமன் she has no fear at all. அவர்கிட்ட பயம்ன்ற ஒரு விஷயமே பெண்கிட்ட கிடையாது அப்படின்றாங்க. Next, strong is she in her faith and beliefs. Persistence is the key to everything.
Says she, despite the sighs and groans and moans, she is strong in her faith, firm in her belief. Strong is she in her faith. Faith means விசுவாசம். ஓகே, பிலீஃப்ன்றது சேம் திங், உண்மை வாய்ந்தவர். ஸோ அவங்களுடைய விசுவாசத்தை உண்மையிலேயே ரொம்ப ஸ்ட்ராங் ஃபீலிங்கோடு இருப்பாங்க. அண்ட் பர்சிஸ்டன்ஸ் இஸ் த கீ டு எவ்ரி திங். ஸோ பர்சிஸ்டன்ஸ், வாட் இஸ் மீன் பர்சிஸ்டன்ஸ்? கண்டினியூஸ் எஃபர்ட் ஆர் டிட்டர்மினேஷன், விடாமுயற்சின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த விடாமுயற்சின்றது தான் இட்ஸ் அ கீ டு எவ்ரி திங். அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த விடாமுயற்சின்றது ஹேபிட் தான் இஸ் த கீ ஃபார் எவ்ரி திங். ஸோ திஸ் ஆல்சோ போய்ட் சேஸ் in metaphor, uses a poetic device, metaphor. So persistence is the key to everything, says she, despite the sighs. Sighs means giving some expressions like a groaning. Groaning na urumal. அப்புறம் மோன்ஸ் மீன்ஸ் புலம்புறது. எந்த ஒரு கஷ்டம் வரும்போதும் இந்த நம்மளாம் சங்கடமாக வெளிப்படுத்துவோம் இல்லையா, ஒவ்வொரு ஃபீலிங்ஸ், அந்த மாதிரி உருமல், புலம்பல், இந்த மாதிரி எல்லாம் எதையுமே காட்டிக்க மாட்டாங்க. ஷீ இஸ் ஸ்ட்ராங் இன் ஹர் ஃபெய்த், ஃபர்ம் இன் ஹர் பிலீஃப். ஸோ அவங்களுடைய உறுதியான நம்பிக்கையோடையும் மன வலிமையோடவும் இருக்கிறவங்க தான் பெண்கள் அப்படின்றாங்க. Next, she is a lioness, don't mess with her. She will not spare you if you are a prankster. Don't ever try to saw her pride or self-respect. She knows how to thaw you, saw you, so beware. என்ன சொல்லுறாங்க, பெண்களை வந்து லைனோட கம்பேர் பண்ணுறாங்க. திஸ் லைன் ஆல்சோ இஸ் லைக் அ மெட்டாஃபர். ஓகே, ஸோ ஹியர் போய்ட் compare the women to the lioness. So பெண்ன்றத பெண் சிங்கம் மாதிரி. So don't play fool. மெஸ்ன்றது என்ன here in this line? Don't play fool with her. She will not spare you. Spare means she will not occupy you if you are a prankster. Prankster means one who plays mischievous, one who act mischievous. அவகிட்ட ஏதாவது தப்பாக வச்சுக்கிட்டீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டா. Don't ever try to saw her pride or self-respect. ஸோ அவங்க ஈகோ, அவங்களுடைய சுயமரியாதையிலும் நீங்கள் அவங்களோட விளையாடாத. பிகாஸ் she knows how to thaw you, how to punish you, saw you, so beware. அவங்களுக்கு எப்படி பனிஷ் பண்ணணுன்றது கூட தெரியும். ஸோ be careful. She is today's women. Today's women, dear, love her, respect her, keep her near. ஸோ இவன் அந்த காலத்து பெண் கிடையாது, அடங்கி போவதற்கு. அவங்க வந்து இப்போத்தலே பெண்கள் எல்லாமே இந்த காலத்து பெண்கள். ஸோ அவங்கள வந்து லவ் பண்ணுங்க, ரெஸ்பெக்ட் கொடுங்க, உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்கள என்றைக்கு துன்புறுத்தாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Author of this poem is Rakhi Narayani Shrek. So she is an academician with passion for writing poems as a medium of self-expression. She is a postgraduate with a bachelor degree in education. So is an academician with passion for writing na avanga education department la work பண்ணிட்டு இருக்கும்போதே passion ரொம்ப attachment lovable பிடிச்சு செய்கிற ஒரு விஷயம் என்னென்னா அவங்களுக்கு ரைட்டிங் த போயம்ஸ் தான். ஓகேவா, அவங்களோட மோஸ்ட் ஆஃப் த போயம்ஸ் பார்த்தீங்கன்னா செல்ஃப் எக்ஸ்பிரஷன்ஸ். இப்போ விமனை எவ்வளோ டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட எல்லாமே எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே பார்த்தோன்னா செல்ஃபாக இருக்கும். அண்ட் ஷீ இஸ் அ போஸ்ட் கிராஜுவேட் மீன்ஸ் மாஸ்டர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அண்ட் மோர் ஓவர் வித் அ பேச்சுலர் டிகிரி இன் எஜுகேஷன். பேச்சுலர் டிகிரி இன் எஜுகேஷன் மீன்ஸ் பிஎட் கம்ப்ளீட் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்றது தான். ஓகே, லெட் அஸ் see the glossaries. Innate, inborn and natural, stake, risk, persistence, determination, sigh, emit a long deep audible breath. ஒரு பெருமூச்சு விடுறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஏதாவது சங்கடம் வந்தால் அப்பா அப்படின்னு ஒரு மூச்சு விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ எந்த ஒரு எக்ஸ்பிரஷன்ஸ் வரும், சங்கடமாக இருக்கும்போது நம்ம ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி விடுவோம், டயர்டாக இருக்கிறப்ப ஒரு மாதிரி வரும், ஒரு நல்ல ரிலீஃப் ஆகிட்டோன்னா ஒரு மாதிரி பெருமூச்சு விடுவோம் இல்லையா. ஸோ அந்த பெருமூச்சுன்றது தான் சை. ஓகே, க்ரோன்ஸ், கம்ப்ளைண்ட்ஸ் அண்ட் க்ரம்பிள்ஸ், மற்றவங்கள பற்றி எப்போ பாரும் புரணி பேசுகிறது, அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறது அப்படின்றது மாதிரி. மோன்ஸ், க்ரீவ்ஸ், சாரோஸ், சங்கடங்கள். மெஸ் வித், மெடில் ஆர் இன்டர்ஃபியர் வித். ஸோ அவங்களோட துன்புறுத்தாத, டோன்ட் மிஸ் வித் ஹர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. ஸோ டோன்ட் ப்ளே அ ஜோக் அப்படின்றது தான் இது. ஓகே, ப்ராங்ஸ்டர், பர்சன் ஹூ ஆக்ட்ஸ் மிஸ்சீவியஸ்லி.